வந்து ரவுண்ட் டேபிள் இந்தியா எல்சி சர்க்கிள் லேடிஸ் சர்க்கிள் இந்தியாவோட இனிஷியேட்டிவ். என்ன பண்ணுவோன்னா, சிவகாசிலேருந்து ஒரு ஸ்கூல்லேருந்து 20 டிசர்விங் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி இந்த வருஷம் மதுரையிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்திருக்கோம். இது ஏன் பண்ணுறோன்னா, மெயினாக அவங்களை ஊக்குவிக்கிறதுக்காக. ஓகே, ஒரு ஃப்ளைட் ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. ஓகே, ஸோ இப்போ அவங்களை இங்கேருந்து நாங்கள் விஜிபி யூனிவர்சல் கிங்டம் கூப்பிட்டு போயிட்டு அங்கே ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி காமிச்சு தென் வி ஆர் கோனா சென்ட் தம் பேக் டு மதுரை இன்னைக்கு. ஓகே, ஸோ இங்கே யாருமே இது வரைக்கும் ஃப்ளைட்ஸை லேண்ட் ஆனது கூட பார்த்ததில்லை. ஸோ அவங்க ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தாங்க. அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப பிடிச்சி போய் காலைல பேசினாங்க. ஓகே, நான் இது வருஷம் பண்ணுறோம். ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து இது ஒரு பெரிய இனிஷியேட்டிவ். இது பேர் வந்து ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி. ஸோ அதனால் நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து அருண்குமார். ஓகே, இங்கே இருக்கிறவர். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் வந்து அவர் ஃப்ளைட்ஸை பார்த்ததே இல்லை. ஸோ இந்த சந்தோஷம் அவங்க ஃபேஸில் ஒரு ஃப்ளைட்குள்ளே ஏறும்போது பார்க்கறதுக்கு வந்து இட்ஸ் ப்ரைஸ்லெஸ். ஓகே, ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து இதான் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் மெயின் எய்ம் என்னென்னா, ரவுண்ட் டேபிள் இந்தியா எல்சி இந்தியாவுக்கு டிசர்விங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வி ஆர் ஆல்வேஸ் தேர் டு சப்போர்ட். ஓகே, எங்கள் ரவுண்ட் டேபிள் மூலியமாக வி டூ லாட் ஆஃப் கிளாஸ் ரூம்ஸ், வி டூ லாட் ஆஃப் டாய்லெட் பிளாக்ஸ். ஓகே, அண்ட் வி கான்சன்ட்ரேட் மோர் ஆன் த எஜுகேஷன் சிஸ்டம். எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் சென்னையிலேருந்து சென்னைக்கு வர்றது. அதுவும் நான் ஃப்ளைட்டில் வரேன்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ட்ராவல். நான் ஃப்ளைட்டை கூட நேரில் பார்த்ததில்ல, ஆனால் நீ ஃப்ளைட்டில் வந்தேன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால் கூப்பிட்டு வந்தவங்களுக்குலாம் நன்றி தெரிவிக்கேன். அடுத்து எங்கெல்லாம் போகிறீங்க? அடுத்து பிஜேபி கூப்பிட்டு போகிறேன்னு இருக்காங்க, அங்கே போய் பார்க்கணும். எனக்கு பிடிச்ச இடம் தான் இருக்கும்.